ஸ்பாட் லைட் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாரி டிம்மா எரியும். அது என்னன்னா எல்இடி வந்து ஒண்ணு போயிருக்கும். சீரிஸ் கனெக்ஷன்ல இருக்கனால வந்து ஒரு எல்இடி போயிடுச்சுன்னா, மத்த எல்இடி எதுவுமே எரியாது. அது எப்படி சரி பண்ணலாம்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த ஸ்பாட் லைட் எரியல. அதேமாரி 7 வாட் ஸ்பாட் லைட்னு ஒண்ணு எரியல. 2 ஸ்பாட் லைட் எரியல. 2யுமே சரி பண்ணலாம். இந்த ஸ்பாட் லைட் எப்படி ஓப்பன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, சைடில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் ஓப்பன் பண்ணுறது கொடுத்துருப்பாங்க அந்த கண்ணாடியை. லைட்டாக இப்படி வச்சு கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு எல்இடி ஒன்று போயிடுச்சு. அதை அப்படியே சால்டர் பண்ணியிருக்கேன். இது அடுத்தது போயிடுச்சு. இதையும் சால்டர் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த ஃபியூஸ் போன எல்இடி பார்த்து இந்த மாதிரி டெஸ்டரால் இது மாதிரி உடச்சி விட்டுருணும். உடச்சிட்டு அப்படியே டேரெக்டாக சால்டரிங் பண்ணுற வேலை தான், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் இந்த 2 லைனையும் அப்படியே சால்டர் பண்ணுவோம். அது 2யும் அப்படியே சால்டர் பண்ணணும். இந்த மாதிரி அந்த எல்இடி இந்த இடத்துல இந்த மாதிரி பேஸ்ட் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா சால்டரிங் பண்ணணும். அப்போ தான் சால்டரிங் பிடிக்கும். அந்த லெட் அப்போ தான் பிடிக்கும். அந்த மாதிரி பண்ணிடணும். பெரிய ஸ்பாட் லைட் பார்த்தீங்கன்னா 7 வாட் ஸ்பாட் லைட் எப்படி கழட்டணும்னா, லைட்டாக இப்படி பெண்ட் பண்ணணும். இப்போ அழுத்திட்டு டெஸ்டர் வச்சு இந்த சைடில் கேப்பில் லைட்டாக அப்படி மூவ் பண்ணிங்கன்னா அதுவே கலந்துக்கும். இதுலையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எல்இடி தான் போயிடுச்சு பாருங்கள், இது கருவாயிடுச்சு. இந்த எல்இடியை எடுத்துகிட்டு அப்படியே இதையும் அப்படியே சால்டரிங் பண்ணிக்குவோம். சால்டரிங் பண்ணால் போதும், வேறு மற்றபடி வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. மீதி எல்லாமே இதில் கரெக்டாக இருக்குது. பேஸ்ட் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்பாட் லைட் ஏறி தான் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. எரியுது. மாட்டி வச்சு ஆன் பண்ணுறோம், எரியுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.